ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் பார்க்குறோம். இந்த 10 டேஸ்க்கும் ஹோலி நேமோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த கலியுக தர்மம் சாண்டிங் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 4 யுகங்கள், அதுல கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி சாண்டிங் ரொம்ப ஈஸியானது. அவசியம் நம்ம பண்ணணும். பகவான் நமக்கு கொடுத்த 24 மணி நேரத்துல எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம சாண்டிங் பண்ணணும். அது ஒண்ணு பண்ணாலே நம்ம பகவானை திருப்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றதுதான். ஏன்னா கலியுகத்தோட அடையாளம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஷார்ட் லைஃப் ஸ்பேன், ஆயில் ரொம்ப கம்மி, அதுக்கப்புறம் வந்து குவாரல்சம், நிறைய சண்டை போடுறதுல விருப்பம் இருக்கும். எதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டாலரன்ஸ் இல்லாம சண்டை போட்டுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு லேசினஸ், அது ரொம்ப அதிகமா இருக்கும். சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரமா நம்ம எல்லாம் மிஸ்கைட் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப அன்லக்கியா இருப்போம். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் ஸ்கிரிப்சர்ஸ் நமக்குலாம் இருந்தாலுமே நம்ம அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திப்போம். அதுக்கப்புறம் எப்பயுமே டிஸ்டர்ப்டா இருப்போம், மந்த புத்தி. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு மன சஞ்சலத்தோடயே இருப்போம். அதனாலதான் பகவத்கீதைய பகவான் வந்து போர்க்களத்தில் நமக்கு உபதேசிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு குறைபாடுகள் உள்ள கலியுகத்துல நமக்கு பகவான் கொடுத்த ஒரு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில ஆன்மீகத்துல நம்ம நல்லா ஈடுபட முடியுமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா? ஏன்னா எல்லாத்தையோட இதுல வந்து கலியுகத்துல ஃபால்ஸ் அதர்மம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்றது வேற நம்ம பாக்குறோம். அந்த வகையில தர்மம் ரொம்ப கம்மியாவா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு வந்துட்டு ஆன்மீகத்துல நம்பிக்கையோட நம்மளால முழு மனதோட ஈடுபடுறதுன்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த வகையில அதனாலதான் பகவான் நமக்கு நாமத்தை ஜபிச்சாலே பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எல்லாரும் நல்லபடியா நம்ம எடுத்துக்கணும். அதுவும் ஆச்சாரியர்கள் பரம்பரை வழியா நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது அதை நம்ம அவசியம் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். வேற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு நம்ம நாம சங்கீர்த்தனத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கணும். நமக்கு செஞ்சுக்கிற நல்ல விஷயம் அதுதான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ அதனால அந்த இம்பார்ட்டன்ஸை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் மேங்களூர் இஸ்கான் டெம்பிள்ல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லா லாங்குவேஜ்லயும் இந்த மாதிரி இப்போ இந்த 10 டேஸ் கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கும் அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நம்மளும் அதுல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ற ரொம்பவே லக்கியா நம்ம எல்லாரும் ஃபீல் பண்றோம். இது வந்து 1 ஹவர்லாம் இருக்காது. இது ஒரு பிபிடி ஒன்று இருக்கும். அதை பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த கிளாஸ் வந்து முடிச்சிடலாம். மேக்சிமம் ஒரு 20 to 30 மினிட்ஸ் தான் வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு தான். ஆனா ரொம்ப ஆழமான கருத்துக்களோட தான் இந்த பிபிடிஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் டே 1 அதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் வாசிச்சிடலாம். துர்கா மாதாஜி மங்களாச்சரன் வாசிச்சிருவீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। माताजी अवश्य माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरकृषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय
कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் அத நம்ம பார்க்க போறோம். ஸ்வாகதம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஸ்வாகதம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, பிரணாம் மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம ஹோலி க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் பாக்குறோம். அது டே 1 பார்க்க போறோம். சரிங்களா? அது என்ன, நம்ம நாம சங்கீர்த்தனம் தான் கலியுகத்தோட தர்மம். அதை நம்ம அவசியம் செய்யணும். அதை உணர்த்துறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் கிளாஸ் வந்து மேங்களூர் இஷ்கான்ல இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நமக்கு செஞ்சுக்கிற நல்லது, கலியுகத்தோட பிரிஸ்கிரைபிலிட்டி பகவானி, அதனால மட்டுமே நம்ம திருப்தியும் பண்ண முடியும் அப்படின்றதுதான். ஏற்கனவே நம்ம நிறைய இந்த பாஸ்ட் டைம்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இந்த 18 days கிளாஸ்லேயே ராமர் வந்துட்டு பாலம், அந்த இது சீத்தையை மீட்டு எடுத்துட்டு வரதுக்காக அந்த பாலம் வந்து கட்டுறதுல அந்த ஏற்பாடு பண்ணும்போது மங்கீஸ்லாம் வந்து பகவானோட நாமத்தை எழுதி கடல்ல போடுவாங்க, எல்லாம் மிதக்கும். அப்ப வந்துட்டு சரி, என்ன கல்லு போட்டா உள்ளார போகணுமே, ஆனா வந்து மிதக்குதே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ஹனுமான் சொல்லுவாங்க, உங்களோட நாமத்துக்கு அவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சரி நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. கடைசியில கல்லு உள்ளார போயிடும் இல்லைங்களா? அதுதான் இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவானோட நாமத்துக்கு சக்தி. அதனால பகவானுக்கு சக்தி இல்லை, நாமத்துக்கு தான் சக்தி அப்படி கிடையாது. பகவான் நாமத்துக்கு சக்தி உண்டு அப்படின்றது நமக்கு உணர்த்துறதுக்காகவே ஏற்பட்ட ஒரு பாஸ்ட் டைம் இது. அதனால நம்ம வந்துட்டு அவசியம் அப்படிப்பட்ட நாம ஜபத்தை தினம் நம்ம செய்யணும். அதுதான் வந்து அது நம்ம நல்லா இப்படிமா நம்ம கெட்டியா, நமக்கு கிடைச்ச ஒரு மிக சிறந்த ஒரு வாய்ப்பு கலியுகத்துல. அதுதான் அதனால கெட்டியா பிடிச்சிட்டு நம்ம நாம சங்கீர்த்தனத்தை அவசியம் பண்ணணும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம டே 1ல நம்ம பாக்குறோம். த ஹோலி நேம் இஸ் த யூனிவர்சல் அண்ட் சுப்ரீம் ரிலிஜியன் ஃபார் திஸ் ஏஜ் அப்படின்றத பாக்குறோம். ஹரே நாம ஹரே நாம கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதி அந்யதா அப்படின்ற ஸ்லோகம். இது நம்ம வந்துட்டு ரெஃபரன்ஸ்ல பார்த்தோம் 6வது அத்தியாயத்துல கலியுகத்தோட தர்மம் சாண்டிங் அப்படின்றத. அப்போ இதோட இந்த ஸ்லோகம் வந்து பிருஹத் நாரதீய புராணம் அதுல இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? நம்ம எந்த ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாலும் அது நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல உள்ள ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த வகையில இது வந்து பிருஹத் நாரதீய புராணம் சைத்தன்ய சரிதாமிர்தத்திலயும் இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன் திஸ் ஏஜ் ஆஃப் கலிகாலத்துல there is no alternative. ஒரு தடவை சொல்லல, வேற மார்க்கம் அப்படின்றத ஒரு தடவை மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்ல, வேற மார்க்கமே கிடையாது அப்படின்றத ரிப்பீட்டடா சொல்றாங்க. நோ ஆல்டர்னேட்டிவ். அப்ப நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல கலியுகத்துல இது ஒண்ணுதான் மார்க்கம்ன்றத நமக்கு அழுத்தமா சொல்றாங்க இல்லைங்களா? ஃபார் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ், நம்ம ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு பகவானோட ஹோலி நேம் நம்ம உச்சரிக்கிறதா, பகவான் நாமத்தை உச்சரிக்கிறதா சிறந்த மார்க்கம். அது தாண்டி வேறு மார்க்கம் இல்லை. ஏன்னா இதுதான் நம்ம பார்த்தோம்ல, கலியுகத்தோட நிலைப்பாடுதான் நம்ம பார்த்தீங்களா, ரொம்ப மிஸ்கைட் ஆயிடுவோம், லேசியா இருப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு அன்லக்கியா இருப்போம், எப்பயும் சஞ்சலத்தோட இருப்போம், சண்டையில விருப்பமா இருப்போம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆயுளும் கம்மி, அப்புறம் அதர்மம் அதிகமா இருக்கும். எவ்வளவு நிலைப்பாட்டுல நம்ம வந்துட்டு ஆன்மீகத்துல இறங்குறதுன்றது ரொம்ப சிரமம். அந்த வகையில நமக்கு வந்து அந்த புரிதல் வேணும் அப்படின்றதுக்காக தான் என்ன சொல்லிருக்காங்க, நோ ஆல்டர்னேட்டிவ். அப்ப இதை நம்ம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்க கூடாது. நம்ம வந்துட்டு இதை வந்து ரொம்ப ஆழமா நம்ம எடுத்தோம்னா, நமக்காக அவங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாங்க, நம்ம நல்லபடியா அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வரணும் அப்படின்றதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட கைடன்ஸ் நம்ம ஆச்சாரியர்கள் மூலியமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில ஹோலி நேம் தான் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். ஹோலி நேம் ஆஃப் த லார்ட்.
பிருஹத் நாரதீய புராணத்துல இந்த ஒரு விஷயம் இருக்கு. இது ஒண்ணு போதும் இல்லைங்களா? நம்ம வந்து சாண்டிங் அவசியம் பண்ணணுன்றதுக்கு இந்த ஸ்லைட் பார்த்திருக்கோம். அப்புறம் நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியை நம்ம பார்க்க போறோம். யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? Hare Krishna devotees. நான் வாசிக்கலாம் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி hand raise பண்ணிருக்காங்க. ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வித்யா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம் மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ். Pranam Mataji. A story of Sanatana Goswami and Touchstone. A Brahmana in Kasi, Varanasi once prayed to Lord Shiva, I want to give my daughter in marriage, but I have no money. Please give me money. Lord Shiva told him, go to Vrindavan and meet with Srila Sanatana Goswami. You can ask him to give you some wealth for your daughter's marriage. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே வாசிக்க விருப்பப்பட்டா எல்லாரும் ஒரு ஸ்லைட் அப்படியே வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? துர்கா மாதாஜி யாருக்கும் வாசிக்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அனிதா மாதாஜி, அப்புறம் ஹேரம் பந்து. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. ஓகே. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கிட்டுங்களா மாதாஜி இந்த ஸ்லைடும்? Hare Krishna. Hare Krishna Mataji. The Brahmana went to Vrindavan by foot, and there he asked the villagers there for the whereabouts of a person named Sanatana Goswami. As they all knew him, they pointed out his residence. Srila Sanatana Goswami was practicing bhajans near the Yamuna river at Kaliyarudha, the former abode of very poisonous snake named Kalia. Kaliyarudha was close to the Yamuna, and therefore the surrounding area was full of sand. Srila Sanatana Goswami was only joined loincloth. He used to go begging door to door for a small amount of prasada, Krishna's food remnants, and would take as his meal only one dry chapati, flat bread with no salt. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுவும் வாசிக்கிறீங்களா? Vasikra Mataji. Hare Krishna Mataji. Thank you மாதாஜி. The Brahmana arrived at the cottage and told him, I went to Sankara Mahadeva, Lord Shiva, and he told me to meet you. He said, you will give me some wealth for my daughter's marriage. Sanatana Goswami replied, I have no possessions. You can see that I have nothing but a loincloth. Then he thought, oh Shiva cannot tell a lie. He is my bosom friend. Thinking of Lord Shiva and contemplating further, he remembered a touchstone he had once disgraded and then forgotten. Now he told the Brahmana, go to Yamuna and remove some of the sand, and there you will find a touchstone. It is somewhere in the sand, though I don't remember where. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துர்கா மாதாஜி நீங்க வாசிச்சு கொடுக்குறீங்களா? இன்னும் 2-3 ஸ்லைட்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. The Brahmana found the jewel, touched it to iron, and the iron turned into gold. He was very, very happy that Lord Shiva had told him to come to Vrindavana, and thought with gratitude, my prayer has been answered by him. On the way home, however, his greed for money increased, and he began thinking, why did Sanatana Goswami keep the touchstone in the sand? It had no use there. He must have still more valuable jewels. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. He thus returned, and Sanatana Goswami asked him, why have you come back? He replied, I have come because I know that you have more valuable jewels than this. Sanatana Goswami then said, go and throw the touchstone in the Yamuna. The Brahmana did so with all his power, and then Sanatana Goswami told him, come here, come here. He gave him the mantra, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. He said, I do not have worldly jewels.
but I have transcendental jewels. The jewel of Lord Krishna and Sri Radha will come to you in a very short time. So remain here. Your daughter's marriage will take place automatically. Stay here and chant Hare Krishna. That Brahmana followed his instruction and became a very elevated saint. Hare Krishna Mataji. Srila Sanatana Goswami, the great Vaishnava saint who resided in Vrindavana near the old Sri Madana Mohan temple, would go daily to see Sri Gopishwara Mahadeva at his temple. Once in his older years, Sanatana Goswami had a dream. Hare Krishna Mataji, sorry Mataji. Next. Once in his older years, Sanatana Goswami had a dream wherein Gopishwara Mahadeva appeared and instructed him, "Now that you are old, please do not go through so much trouble to see me." Sanatana Goswami replied, "I will continue to come. I cannot change this habit." Gopishwara Mahadeva said, "Then I will come and stay very near to your residence," manifesting in Bankandi. The very next day, Sri Gopishwara Mahadeva appeared in Bankandi, halfway between his original temple and Srila Sanatana Goswami's residence. Seeing this, Sanatana Goswami became overwhelmed with transcendental ecstasy. And from that day on, he visited Bankandi Mahadeva every day. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Okay, Mataji, இந்த ஸ்டோரி நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இதுதான் நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். சாண்டிங் எவ்வளவு வந்து உயர்ந்தது, டிரான்சென்டென்டல் ஜுவல் அப்படின்றத சனாதன கோஸ்வாமி சொல்லியிருக்காங்க. கோஸ்வாமி அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கோனா சென்சஸ், சுவாமி அப்படின்னா சென்சஸை கண்ட்ரோல் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம். தன்னோட கண்ட்ரோல்ல சென்சஸ் வச்சிருக்கிறவங்க, புலன்களை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவங்கள கோஸ்வாமின்னு சொல்லுவாங்க. கோதாசா அப்படின்னா புலன்களுக்கு அடிமைகளா இருக்கிறவங்கள கோதாசான்னு சொல்லுவாங்க. இப்ப பொதுவா மெட்டீரியல் கண்டிஷன்ஸோட நம்ம இந்த ஜடவுலக சம்பந்தத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மளாம் கோதாசான்னு சொல்லுவாங்க. நம்மளாம் புலன்களை கண்ட்ரோல் பண்ணாம அதோட கண்ட்ரோல் நம்மளா இருக்கும். ஆனா ஆச்சாரியர்கள், 4 பரம்பரைகள் பாக்குறோம் இல்லைங்களா, இந்த பரம்பரைகள்ல வர ஆச்சாரியர்கள் எப்பயும் அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்னா கோஸ்வாமின்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க எல்லாம் வந்துட்டு தன்னோட புலன்களை தன்னோட கண்ட்ரோல், மாஸ்டர் ஆஃப் சென்சஸ், தன்னோட கண்ட்ரோல்ல அவங்க வச்சிருப்பாங்க அப்படின்றத அங்க தாத்பரியம். அந்த நிலைப்பாடு ரொம்ப உயர்ந்த நிலைப்பாடு. அப்படின்னும் போது பொதுவா நம்ம வந்துட்டு இப்ப கௌடிய வைஷ்ணவால சம்பிரதாயத்துல நம்ம வந்து 6 கோஸ்வாமிகள் நம்ம வந்துட்டு பார்ப்போம். அதுல ஒருத்தவங்க தான் சனாதன கோஸ்வாமி அப்படின்றவங்க. அவங்களோட ஒரு அந்த ஹோலி நேம் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத ஒரு பாஸ்ட் டைம் நம்ம பார்க்க போறோம். ஒரு பிராமணன் ஒருத்தவங்க இருந்தாங்க, சரிங்களா, காசில வாரணாசியில ஒரு பிராமணன் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் இருந்தாங்க, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும். ஆனா பணம் அவங்க கிட்ட இல்ல. அப்ப அவங்க உடனே வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, சிவபெருமான்ட்ட நல்லபடியா அவங்க பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்ப சிவபெருமான் அவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து இந்த மாதிரி பிருந்தாவனத்துக்கு போ, அங்க வந்துட்டு சனாதன கோஸ்வாமி இருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து நீ வந்து உன்னோட பெண்ணுக்கு திருமணத்துக்கு தேவையான பணத்தை நீ வாங்கிக்கலாம், வெல்த் வந்து அவங்க கிட்ட இருக்கு, அவங்க உனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஒன்று பிராமணன் எங்க போறாங்கன்னா பிருந்தாவனத்துக்கு போறாங்க, நடந்தே போறாங்க, வாரணாசியில இருந்து நடந்தே போறாங்க. அங்க போனது வில்லேஜர்ஸ்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி இங்க வந்து சனாதன கோஸ்வாமி இருக்காங்களான்னு. அங்க எப்பயுமே நிறைய கோஸ்வாமிகள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க, இப்பயும் இருப்பாங்க. இப்பயும் போனோம்னா நிறைய எலிவேட்டட் சோல்ஸ் நம்ம இந்த மாதிரி பகவானோட தாம்ஸ்ல எல்லாம், ஸ்ரீரங்கம், அப்புறம் வந்து பத்ரிநாத், அப்புறம் பிருந்தாவன், துவாரகா, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம், இது பூரி ஜெகநாத் மந்திர், இங்கெல்லாம் நம்ம போனோம்னா நிறைய வந்துட்டு எலிவேட்டட் சோல்ஸ் நம்ம பார்க்கலாம். பாக்குறதுக்கு அவங்களாம் வந்துட்டு இந்த ஜடவுலக சம்பந்தம் இல்லாம ஏதோ அப்படியே இருப்பாங்க, ஒரு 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 அழுக்கான ட்ரெஸ் போட்டுட்டு. நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட வெல்த் இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா அதுதான் வந்துட்டு தவறாயிடும். அவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப எலிவேட்டட் சோல், இந்த ஜடவுலகத்துல இருந்து விலகி பகவான் மேல பக்தியோட இருந்து அவங்களாம் பகவான் அடி மார்க்கத்துல அவங்க ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா உறுதியோட கோஸ்வாமி மாதிரி இருப்பாங்க அவங்க எல்லாம், சரிங்களா. அதுதான் நம்ம அங்க அந்த மாதிரி நிறைய இப்பயும் நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில
இவங்க வந்து பிருந்தாவனத்துக்கு போறாங்க. போய் அங்க நடந்தே போறாங்க. அங்க போனோடனே அங்க வில்லேஜஸ் எல்லாம் கேக்குறாங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா அவங்களும் ஷட் கோஸ்வாமிகள்னு 6 கோஸ்வாமிகள் அவங்கள வந்துட்டு ரொம்ப வந்துட்டு எலிவேட்டட் பொசிஷன்ல உள்ளவங்க. அப்ப அவங்க எல்லாருக்கும் நல்லபடியா தெரியும். அப்ப எல்லாரும் சொல்றாங்க அவங்களோட தங்கும் இடம் எங்கன்ட்டு. அப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க சனாதன் கோஸ்வாமி அப்படின்னா அங்க பஜன் செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த இடத்துலன்னா இந்த காளியா நம்மள நடந்து காளியா வந்துட்டு பகவான் வந்து சண்டை போட்டு அவங்கள அடக்கி அதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் அவங்களோட இருப்பிடம் அங்க வந்து அனுப்புவாங்களா, ராமானந்த் அப்படின்ற இடம், அந்த ஒரு லேக் ஒண்ணு இருக்கும் சரிங்களா. அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மறுபடியும் அனுப்புவாங்க. அந்த இடம் தான் வந்துட்டு அதாவது என்னன்னா ஏதாவது காளியோட பாஸ்ட் டைம்ல வரும். ஆக்சுவலா ஒரு லேக்ல இருப்பாங்க. அங்க இருந்து வந்துட்டு கருடனுக்கு பயந்துட்டு வந்து யமுனால வந்துட்டு அவங்க வந்து தஞ்சம் எடுத்துப்பாங்க. ஏன்னா யமுனா நதியில வந்து அதாவது இந்த இடத்துக்கு வந்து கருடனால வர முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு முனிவர்கிட்ட இருந்து சாபம் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. அதனால வந்துட்டு கருடன் அந்த பக்கம் வரமாட்டாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா காளி அங்க விஷத்தெல்லாம் கொஞ்சம் கலந்து வச்சிருப்பாங்க. அது யமுனா நதி ஃபுல்லா இருக்காது. அந்த யமுனாவோட ஒரு ஒரு சின்ன ஒரு தேக்கம் மாதிரி ஒரு பகுதி மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அதனால மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அப்ப பகவான் வந்து பாஸ் டைம் பண்ணுவாங்க. காளியாவோட சண்டை போட்டு அவங்க தலையில டான்ஸ் எல்லாம் ஆடி அவங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணி அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட தலையில பதிகிற மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள மன்னிச்சு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அவங்களுடைய இருப்பிடத்துக்கு அவங்கள அனுப்புவாங்க. இந்த ஒரு பாஸ் டைம் வந்து அந்த இடம் தான் வந்து காளியா ஹெதா அப்படின்ற இடம் சரிங்களா. அந்த இடத்துலதான் வந்து சனாதன கோஸ்வாமி வந்து பஜன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடம் எப்படின்னா யமுனை ஆத்து பக்கத்துல இருக்கும். ஃபுல் ஆஃப் சாண்ட், நிறைய வந்து மணல்லாம் அங்க ஆத்தங்கரையில இருக்கும். அப்போ வந்துட்டு அவங்க சனாதன கோஸ்வாமி எப்படி இருக்காங்க, வெறும் ஒரு காவி உடை மட்டும்தான் வச்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க அவங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே இந்த சன்னியாசிகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அடுத்த வேலைக்கெல்லாம் அவங்க வந்துட்டு சேகரிக்கவே மாட்டாங்க. அது மாதிரி ஒரே இடத்துல 3 நாளைக்கு மாதிரி தங்க மாட்டாங்க சரிங்களா. சுகதேவ் கோஸ்வாமி கூட 15 நிமிஷம் தான், அதாவது பசு மாட்டிட்டு இருந்து பால் கறக்குற நேரம் தான் ஒரு இடத்துல இருப்பாங்களாம். அதுக்கு மேல ஒரு இடத்துல இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு பற்று வந்துடும்ட்டு அவங்க வந்து அப்படியே நடந்து போயிட்டே தான் இருப்பாங்களாம். அந்த மாதிரி கோஸ்வாமிஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு இடமா இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அது ரொம்ப வந்துட்டு செக்குலர் பிளேஸா தான் இருக்கும். அந்த வகையில வந்து சனாதன கோஸ்வாமி வெறும் ஒரே ஒரு காவி உடை மட்டும் அணிஞ்சுக்கிட்டு ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த வேலைக்கு அப்படின்னு வந்து எதுவும் எடுத்துக்காம சேர்த்து வைக்காம பிரசாதம் பகவானோட இந்த ஃபுட் ரெமனன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பிரசாதம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் பெக் பண்ணி வாங்கிப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மாவு கோதுமை மாவுல உப்பு கூட போடாம சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுவாங்க சரிங்களா. எதனால அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ வந்துட்டு நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க, நிறைய சாண்டிங், நிறைய புக்ஸ். அப்புறம் வந்துட்டு பரிக்ரமா கோவர்தன தினம் வந்துட்டு பாகவதம் புக்ஸ் எல்லாம் கேரி பண்ணிக்கிட்டே அவங்க வந்து நடந்தே வருவாங்களாம். வயசான காலத்துல கூட பாகவதம் எல்லா புக்ஸையும் கேரி பண்ணிக்கிட்டே அந்த கோவர்தனத்தை நடந்தே வருவாங்களாம். இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய அப்புறம் வந்து இந்த விழுந்து கும்பிடுவாங்க இல்லைங்களா, அதுவும் வந்துட்டு நிறைய பண்ணுவாங்க அவங்க எல்லாம். 1000 times 2000 times இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க பகவானுக்கு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய இப்ப ஸ்பிரிச்சுவல் என்கேஜ்மெண்ட் இருக்கிறதுனால உணவுக்காக எல்லாம் ரொம்ப வந்துட்டு மெனக்கிட மாட்டாங்க. அதனால வந்து சப்பாத்தி மட்டும் போட்டு சாப்பிடுவாங்க, உப்பும் இல்லாம. இதே வேற பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவாங்களாம். அப்ப வந்துட்டு பகவான் வந்து சொல்லுவாங்களாம், தினம் ஒரு சப்பாத்தியே எனக்கு கொடுக்குறியே, அதுவும் உப்பு கூட போடாம கொடுக்குறே, ஒரு சப்ஜி ஏதாவது வச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு வந்து பகவான் வந்து பேசுவாங்க. இவங்க எல்லாம் பகவான்கிட்ட பேசுறவங்க இல்லையா, ஆச்சாரியர்கள் பரம்பரையில 4 பரம்பரையில ஆச்சாரியர்கள் எல்லாமே பகவான்கிட்ட பேசுறவங்களா தான் இருப்பாங்க. அப்ப ஒரு சப்பாத்தி மட்டும் கொடுக்குறே உப்பு போடாம அதுவும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே பகவான்கிட்ட இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நீ உப்பு கேட்ப, நாளைக்கு வந்து அதுக்கு சப்ஜி கேட்ப, அதெல்லாம் வந்துட்டு வேண்டாம், இந்த சப்பாத்தி நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு பாஸ்ட் டைம்ஸ் கூட உண்டு சரிங்களா. பகவான்கிட்ட அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களாம் என்னது பேசுறது, பகவானும் ரொம்ப அனுகிரகத்தோட உள்ளவங்க. அப்ப இந்த மாதிரி சனாதன கோஸ்வாமி அங்க வந்து இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிராமணனும் அங்க வந்துடுறாங்க. சிவபெருமான் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால அங்க வந்துடுறாங்க. வந்தோடனே சனாதன கோஸ்வாமியும் பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி என்னோட பெண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணணும், அதுக்கு வந்து வெல்த் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு சனாதன கோஸ்வாமி, நீ இதை பாக்குறல்ல, நான் எப்படி இருக்கேன், என்கிட்ட வெறும் இந்த காவி உடை மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஒரு வெல்த்தும் நான் வச்சில்ல அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே ரிப்ளை பண்ணும்போது அப்புறம் வந்து யோசிச்சுட்டு, சிவபெருமான் கண்டிப்பா பொய் சொல்லிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எப்பயுமே வைஷ்ணவர்கள் வந்துட்டு இந்த கோஸ்வாமிகள் இவங்க வந்து எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, தேவர்களையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க நம்மளோட ரொம்ப எலிவேட்டட் பொசிஷன்ல உள்ளவங்க இல்லையா, அதனால எல்லா தேவர்களையுமே அவங்க வந்துட்டு ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க,
அவங்க வந்து கண்டிப்பா பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் கொஞ்ச நேரம் திங்க் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒரு டச் ஸ்டோன் இருந்தது அப்படின்றத இவங்களுக்கு ஞாபகம் வருது. இவங்களுக்குலாம் டச் ஸ்டோன்லாம் தேவையில்லை இல்லையா, பகவானே கிடைச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ஜட உலக வெல்த்ல இவங்களுக்கு பெருசா தெரியாது. அதனால அந்த டச் ஸ்டோன் என்ன பண்ணாங்கன்னா கொண்டு போய் அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிட்டாங்க. அதை கொண்டு போய் ஒரு மணல்ல போட்டுட்டு அது அந்த அவங்க இருக்கிற இடத்துல தான் யமுனை யாரு மணல்லாம் நிறைய இருக்குன்னு பார்த்தோம் அங்க போட்டுட்டு இவங்களோட குடில்ல வந்து இவங்க இருக்கிறாங்க, மறந்து போயிடுறாங்க அதை பத்தி. உடனே இந்த பிராமணன் வந்த உடனே சொல்றாங்க, சரி நீ யமுனா கிட்ட போ, அங்க வந்து இந்த சாண்ட்ல கொஞ்சம் ரிமூவ் பண்ணி பார்த்தோன்னா உனக்கு வந்து டச் ஸ்டோன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த டச் ஸ்டோன் எடுக்கிறாங்க. அது உடனே அதை வந்து டெஸ்டும் பண்ணி பாக்குறாங்க. அந்த கல்லு வச்சு அப்படி தொட்டா இரும்பும் பொண்ணாயிடுது. சரிங்களா? உடனே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. சரி சிவபெருமான் சொன்ன மாதிரி நமக்கு வெல்த் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, நன்றிகள்லாம் தெரிவிச்சுட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு அப்படியே நடந்து வராங்க. அந்த டச் ஸ்டோன் எடுத்துக்கிட்டு நடந்து வரும்போது அவங்களுக்கு அந்த கிரீடு எப்பயுமே அதான். நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆசை ஒண்ணு வந்துச்சுனாலே அதுக்கப்புறம் அது பேராசையா தான் மாறுது இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கிரீடு. இந்த டச் ஸ்டோனையே அவங்க வந்து கீழே போட்டு வச்சிருக்கிறாங்களே, இதையே மறந்து போயிட்டு, அப்ப இதை விட ஏதோ பெரிய வெல்த் அவங்ககிட்ட இருக்கு. அப்ப அது என்ன நம்ம கேட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றாங்க, திரும்பி சனாதன கோஸ்வாமிகிட்டே போறாங்க. போயிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த இவ்வளவு வந்து இந்த இப்ப தொட்டதெல்லாம் பொண்ணாக்குற இந்த கல்லு இதையே நீங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டீங்களே, அப்ப இதை விட ஏதாவது பெரிய வேல்யூபிளான ஜுவல் ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்களாம். உடனே சனாதன கோஸ்வாமி சொல்லுவாங்களாம், கண்டிப்பா இருக்கு. ஆனா நீ வந்து இந்த டச் ஸ்டோன் வந்து யமுனையில தூக்கி போட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே ஓ அப்படியே இதை விட இன்னும் அதிகமான ஒரு வெல்த் இருக்குன்னா அப்படின்னா இது இருக்கு நமக்கு, இவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, கொண்டு போய் யமுனா ஆத்துல போட்டுடுறாங்க. போட்டுட்டு வந்த உடனே இவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்களா, ஹரிநாமத்தை உச்சரிக்கிறாங்க. சரிங்களா? பகவான நாமம் அதுதான் இருக்கலே நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம் இல்லையா? அப்போ அத வந்து இவங்களுக்கு சொல்றாங்க, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நீ வச்சிருந்தது வந்து வேர்ல்ட்லி ஜுவல்ஸ், இந்த பிறப்பிறப்பு சம்பந்தத்துல ஏற்பட்டு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குற விஷயம். ஆனா வந்து நான் உனக்கு இப்ப சொல்றது வந்துட்டு டிரான்சென்டென்டல் ஜுவல் அப்படின்றது சொல்றாங்க. இதை நீ உச்சரிச்சுன்னா ராதாராணி மகாலட்சுமி இவங்க சிவபெருமான் ராதாராணி சாரி மன்னிக்கணும் கிருஷ்ணர் ராதாராணி சரிங்களா? இவங்க வந்து உன்னைய கூடிய சீக்கிரம் உன்கிட்ட அவங்க வருவாங்க அப்படின்றத சொல்றாங்க. உடனே வந்துட்டு உன்னோட பெண்ணோட திருமணமும் நல்லபடியா நிறைவேறும் அப்படின்றத சொல்றாங்க. நீ நல்லபடியா சாண்டிங் பண்ணு அப்படின்னு சொல்லி மகாநாமத்தை உச்சரிக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பிராமணன் என்ன பண்றாங்க, எப்பயுமே குரு இப்ப இவங்களுக்கு யாரு குரு, சனாதன கோஸ்வாமி தான் இல்லையா? அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே அவங்க கேட்டுக்கிறாங்க. வேற எந்த, ஏன்னா இது டிரான்சென்டென்டல் ஜுவல்னு சொல்றாங்க இல்லையா, வேற எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம நல்லபடியா இவங்களும் வந்து சாண்டிங் பண்றாங்க. நல்லபடியா ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு இந்த வேர்ட்லி இதெல்லாம் வந்து வெல்த் எல்லாம் வந்து நம்மள இன்னும் இன்னும் அந்த அனர்த்தங்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப அவங்களுக்கு கிடைச்சது ஒரு ஜுவல், அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டச் ஸ்டோன் எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா கிரீடு இல்லையா, அந்த மாதிரி கிரீட் எல்லாம் நம்மளுக்கு கொண்டு வரும். ஆனா பகவானோட சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நமக்கு பிளிஸ்ஃபுல்னஸ் தான் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வேற எதுக்கும் நம்ம தான் பாக்குறோம் இல்லைங்களா, நம்ம பக்தி பண்ணணும் நம்பிக்கையோட, அது மட்டும் போதும். மத்த விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா பகவானே நமக்கு என்ன தேவையோ அது அவசியம் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம நிறைய பாஸ்ட் டென்ஸ்ல நம்ம பாக்குறோம். பிரகலாத் மகாராஜர்ல இருந்து அம்பரீஷ் மகாராஜர்ல இருந்து எல்லாத்துலயும் பாக்குறோம். அந்த வகையில இங்கேயும் நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதனால நம்ம கலியுகத்தோட தர்மமா நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு இவங்க சனாதன கோஸ்வாமி அவங்கள பத்தியும் கொஞ்சம் பாக்குறோம் நம்ம. இவங்க வந்து எங்க இருப்பாங்கன்னா ஸ்ரீ மதன மோகன் டெம்பிள், அங்கதான் அவங்க குடியில் இருக்கும். ஆனா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தினமும் அங்க வந்து நிறைய கோயில்கள் உண்டு இல்லையா, அப்ப கோபேஸ்வர மகாதேவா அங்க வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும், அங்க போயிட்டு வருவாங்களே தினமும். உடனே இவங்களுக்கு வயசாயிடுது இல்லையா, உடனே வந்துட்டு ஆனா இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு விஷயத்த ரெகுலரா செய்வாங்க. அந்த எனக்கு இன்னைக்கு முடியுது, எனக்கு இன்னைக்கு முடியல, எனக்கு இன்னைக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு இன்னைக்கு விருப்பம் இல்லை, அந்த மாதிரி பிளக்சுவேஷனே கிடையாது. நித்தியபடி தன்னோட கடமைகளை அவங்கள நல்லபடியா செஞ்சுட்டே இருப்பாங்க. சோ அந்த வகையில இவங்க போயிட்டு வராங்க. அப்போ வந்துட்டு சாமி வந்து நீட்டு பேசுறாங்க, நீ இப்ப வந்து ரொம்ப வயசாயிடுச்சு உனக்கு, அதனால உனக்கு இப்ப வந்து நீ வந்து பாக்குறது சிரமமா இருக்கும், அதனால நீ வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா வந்துட்டு சனாதன கோஸ்வாமி இல்ல நான் வருவேன், நான் என்னோட பழக்கத்தை நான் மாத்திக்க மாட்டேன், என்னால உங்களை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்றது சொல்றாங்க. உடனே அப்ப என்ன பண்றாங்க, கோபேஸ்வர மகாதேவா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கமா
அவங்க வந்து வந்துடுறாங்க அப்படின்றதான் பாக்குறோம். சரிங்களா? அப்போ ஸ்ரீ கோபேஸ்வர மகாதேவ appeared in பங்காந்தி அந்த இடத்துல வந்து இருக்காங்க. அது எங்கன்னா சனாதன கோஸ்வாமி கிட்ட ரெசிடென்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் பக்கமா அப்படின்றத பாக்குறோம். இதனால சனாதன கோஸ்வாமிக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷம், பரவசம், எஸ்டஸ்னா பரவசம் அது ஏற்படுது அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் அவங்க தினமும் அவங்க வழிபாட்டை பண்றாங்க. அதுதான் ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க பக்தியில எல்லாருமே, ஆச்சாரியர்கள் எல்லாருமே. அதே மாதிரி அவங்களோட பக்தியில என்னைக்குமே பிளக்சுவேஷன் இருக்காது. நித்தியபடி அவங்களோட அந்த பக்தி அவங்க நல்லபடியா செய்வாங்க அப்படின்னு தான் பாக்குறோம். வேற எதை பத்தி இந்த ஜட உலகத்தை பத்தி எல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்கன்றத பாக்குறோம். அந்த வகையில நாம சங்கீர்த்தனம் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அந்த பிராமணனுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஹரிநாமத்தை கொடுத்திருக்காங்க. அதுதான் டிரான்சென்டல் ஜுவல் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாகவதத்துல இந்த ஒரு ஸ்லோகமும் இருக்கு. கிருஷ்ண வர்ணம் விஷ கிருஷ்ணம் சங்கோ பங்கஸ்திர பர்ஷதம் யஜ்ஞை சங்கீர்த்தன பிரயை யஜந்தி ஹி சு மேதஷ அப்படின்ற ஸ்லோகம். In the age of Kali, intelligent persons perform congregational chanting to worship the incarnation of Godhead அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? கலியுகத்துல நல்ல ஒரு நிலைப்பாட்டுல உள்ள ஒரு பர்சன், ஒரு ஆத்மா, பர்சனல் ஆத்மா, அந்த வகையில அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவானை வந்து அவங்க சாண்டிங் பண்ணி நல்லபடியா அவங்க glorify பண்ணுவாங்க. Who constantly sings the name of Krishna, although his complexion is not blackish, he is Krishna himself. He is accompanied by his associates, servants, weapons and confidential companions அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பகவான் நம்ம எப்பயுமே அவங்க நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி நம்ம பிரேயர் பண்ணணும், வழிபடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம இன்னைக்கு டே 1க்கான விஷயமா நம்ம பாக்குறோம். நம்ம இப்போ சாண்டிங் பண்ணிடலாம். யார் யாருக்கு விருப்பமோ அவங்கவுங்க லீட் பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனே பஷ்யம நம நம அனந்த கோடி வசந்த் ஸ்ரீ ஷில பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி சாண்டிங் பண்ணிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி யாரு டிவோட்டிஸ் யாரு சாண்டிங் இன்னைக்கு செய்யறதுக்கு பண்றீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அனிதா மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, கீதா மாதாஜி, ரத்தி மாதாஜி சாண்டிங் பண்ண விருப்பம் இருக்கா? இப்பதான் நம்ம பார்த்தோம் சாண்டிங் ரொம்ப முக்கியம்னு. யாருக்கு விருப்பம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாண்டிங் பண்ண விருப்பப்படுறீங்களா மாதாஜி? லீட் பண்றீங்க? ஓகே. மாதாஜி. இது அந்த இது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லுங்க, நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க மாதாஜி, எனக்கு தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி நீங்க உச்சரிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவத்சதி கௌரபக்தி விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ வித்யா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare,
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you so much Mataji. Hare Bol. Hare Hare Krishna. Hare Krishna. Mataji வேற யாரும் சாண்டிங் பண்ண விருப்பம் அப்படின்னு கேட்டுக்கலாங்களா? ஹரே Yes, Mataji. Hare Krishna devotees, வேற யாராவது chanting lead பண்ண விருப்பம் இருந்தா hand raise பண்ணலாம். நான் பண்றேங்க மாதாஜி. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பண்ணட்டுங்களா? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாண்டிங் கீழே எடுத்துட்டு வந்த மாதாஜி. அவசியம் முதல்ல எடுத்துட்டு வந்துட்டு முதல்ல பண்ணிட்டு இருக்கேன். கீழே கிடந்தது பேக். மாடியில ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण
कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम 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 हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण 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 कृष्ण हरे राम राम श्री जय प्रवचन से गुरु अधिकार श्री भक्त दे रामानुज हरे कृष्ण माता जी थैंक यू गीता माता जी. हरे कृष्णा, हरि बोल. ஓகே. துர்கா மாதாஜி இன்னொரு ரவுண்ட் பண்ணிடலாங்களா? எல்லாருக்கும் டைம் இருக்கா? Hare Krishna, இன்னொரு ரவுண்டு Krishna, Hare
ஓகே ஓகே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. சாரி. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, வேற Hare யாருக்கும் சாண்டிங் பண்ண விருப்பம் இருக்குங்களா? இல்லையா? சரி, டைம் இருக்குங்களா எல்லாருக்கும் இன்னும் ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்றதுக்கு? பண்ணலாம் மாதாஜி, சொல்லுங்க, பண்ணுங்க ஓகே பண்ணுங்க மாதாஜி. ஓகே. வேற யாரும் பண்ண விருப்பப்படுறீங்களா? துர்கா மாதாஜி கண்டினியூ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்ப நான் பண்றேன். வேற யாருக்கும்? அனிதா மாதாஜி, ரத்தி மாதாஜி, பத்மா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत् तदेसतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे,
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद, हरे कृष्ण मोहम्मद श्री शिला प्रभुपाद की जय, हरे कृष्ण हरे कृष्ण। வேற யாருக்கும் துர்கா மாதாஜி Hare இன்னும் Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வேற யாருக்கும் சாண்டிங் பண்ண விருப்பம் இருக்கான்னு கேட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து டைம் இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா நீங்க கூட இன்னும் பண்ணல மாதாஜி, நீங்க பண்றீங்களா துர்கா மாதாஜி? நான் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामे नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवती पांचजति देशताः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे
Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare. Hare Krishna Mataji, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாரும் இன்னைக்கு ஜாயின் பண்ணல, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா கிளாஸ் வந்து 15 minutes to 20 minutes இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து 4 rounds சாண்டிங் பண்ணுவோம். ஸோ அதனால தினமும் வந்து கலந்துக்கோங்க. சாண்டிங் பண்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம், நமக்கு செஞ்சுக்கிற நல்லது. அதனால அவசியம் எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றத எங்களோட ரிக்வெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி வேற எதுவும் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்களா? இல்ல மாதாஜி, டிவோட்டிஸ் ரெகுலரா வந்தாலே நமக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரத்தி மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, பத்மா மாதாஜி, கீதா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, துர்கா மாதாஜி கிளாஸ் சென்ட் பண்ணிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கீதா மாதாஜி, பிரணாம்ஸ். ஸ்ரீ வித்யா மாதாஜி, எல்லாருக்கும் ரத்தி மாதாஜி, பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி கிளாஸ் சென்ட் பண்ணிடுறேன். ஹரே